கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், 1 2 3 4 5 அந்த மாதிரி கவுண்ட் பண்ணிக்கணும். இப்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு நாட்டை விட்டுருங்க, ரைட் சைடில் ஒரு நாட்டை விட்டுருங்க. மிச்சம் ரிமைனிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாட்டு எல்லாத்தையும் போட்டுகிட்டே வரணும். இதை போட்டுருங்க. பாருங்கள், இந்த நாட்டை போட்டுருங்க. அதே மாதிரி அடுத்த நாட்டு இதே மாதிரி சுற்றி வர லெஃப்ட் அண்ட் ரைட் ஒவ்வொரு நாட்டை விட்டுட்டு சுற்றி வர உள்ள நாட்டை போட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றி வர ஒரு நாட்டு ரைட் அண்ட் லெஃப்ட்டு ஒவ்வொரு நாட்டை விட்டதுக்கப்புறமா சுற்றி வர உள்ள நாட்டு எல்லாத்தையும் போட்டு முடிச்சிடணும். லெஃப்ட் அண்ட் ரைட் ஒவ்வொரு நாட்டு விட்டதுக்கப்புறமா ரிமைனிங் உள்ள எல்லா நாட்டையும் போட்டு முடிச்சிடணும். 1 வர்ற வரைக்கும் போட்டு முடிச்சிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சிடணும். 1 வர்ற வரைக்கும் போட்டு முடிச்சிடணும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு முடிச்சிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெண்டாகி இருக்கும். அதே மாதிரி திரும்ப இருக்கிற நாட்டு எல்லாத்தையும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இருக்கிற எல்லா கிராஸையும் போட்டுகிட்டே வந்து ஸ்டாப் பண்ணுங்கள். இருக்கிற கிராஸ் எல்லாத்தையும் போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், எல்லாமே நமக்கு வந்து கிராஸாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற எல்லா நாட்டையும் கிராஸாக கொண்டு வந்து 1ல் கொண்டு வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இருக்கிற நாட்டு எல்லாத்தையுமே கிராஸாக போட்டு முடிச்சணும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே அடுத்தடுத்து பார்க்க முடியும். வயர் கூட ஐட்டம், வயலில் அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இது எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற நாட் எல்லாத்தையும் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு வந்து பேர்ட்ஸில் பின்னாடி நம்ம தோகை போடுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
நம்ம வந்து ஒரே ஒரு நாட் விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, இந்த 2 பக்கமும் ஒரு நாட் விட்டுருந்தோம். ரிமைனிங் இருக்கிறது எல்லாமே 1 கொண்டு வர அளவுக்கு கொண்டு வர சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், 1 2 3 4 5 6 7 அந்த சென்ட்ரு பாயிண்ட்டோடு சேர்த்து 7 நாட் இருக்கும். இந்த மாதிரி 2 பக்கமும் போட்டு முடிச்சுக்கோங்க. இன்னும் ரிமைனிங் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கலர் வயர் வச்சு யூஸ் பண்ணி போட வேண்டியது இருக்கும். கலர் வயர் பார்த்தீங்கன்னா என்ன கலரில் உங்கள்கிட்ட ரிமைனிங் வயர் இருக்கோ அந்த வயர் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா நான் பிங்க் கலர் வயரை எடுத்து போடுறேன். இது வந்து ஒரு 2 அடியில் இருந்தால் போதும். 2 அடி வயரை எடுத்துகிட்டு நம்ம வந்து உள்ளே இன்சர்ட் பண்ணி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி 2 அடி வயரை எடுத்துகிட்டு உள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 2 அடி வயரை எடுத்துகிட்டு 2 பக்கமுமே நம்ம வந்து வயர் ஜாயின் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். அடுத்தது டியூப்பும் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி போடுங்க. ஃபஸ்ட்டு 2 அடி வயரை எடுத்துகிட்டு இந்த லைன் ஃபுல்லாகவே போட்டுகிட்டே வாங்க. பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு ஜாயின் பண்ண மாதிரியே ரைட் சைடும் 2 அடி வயரை வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. மொத்தம் பாருங்கள் 7 நாட் வந்திருக்கும். பாருங்கள், இதே மாதிரி ஆப்போசிட் சைடும் ஜாயின் பண்ணணும். இதே மாதிரி அடுத்த ஒரு நாட்டும் போட்டு முடிச்சிட்டேன். அடுத்து ஒரு 2 அடி வயரை வச்சுட்டு போட்டிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு எல்லோ கலர் வயரை எடுத்துக்கோங்க. அந்த எல்லோ கலர் வயரை வச்சு ஜாயின் பண்ணி போடணும். எல்லோ கலர் வயர் வச்சு 4 திரும்ப வந்து ஒரு 2 நாட் போடணும். 2 வரிசை போடணும். எல்லோ கலரை வச்சே 2 வரிசை போடணும். எந்தெந்த கலரில் உங்கள்கிட்ட மிச்சம் ரிமைனிங் இருக்குதோ அந்த எல்லா கலர் வயரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லோ கலர் வயரை வச்சு இந்த வரிசையை போட்டு முடிச்சிடுங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். எல்லோ கலர் வயரை வச்சு போட்டுரும். ஃபைனலாக இந்த ஒன்றையும் போட்டு முடிச்சிடுங்க. இப்போது போட்டு முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், பிங்க் கலரை வச்சு 2 லைன் போட்டிருக்கிறோம். அடுத்து எல்லோ கலரை வச்சு ஒரு லைன் போட்டிருக்கிறோம். இதுக்கு மேலே ஒரு லைன் போட்டு முடிச்சிடுங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லோ கலரை வச்சு போட்டு முடிச்சிட்டேன் 2 லைன். அடுத்தது திரும்பவும் நான் வந்து ஒரு பிங்க் கலரை வச்சு போடுறேன். பிங்க் கலரை வச்சு அதே 2 அடியில் திரும்ப 2 லைன் போட்டுக்கோங்க. திரும்பவும் நம்ம வந்து எல்லோ கலர் வயர் வச்சே பிங்க் கலர் வயரை வச்சே போட்டுகிட்டே வர்றோம். இதே மாதிரி கண்டினியூஸாக போட்டுகிட்டே வரணும். பாருங்கள், இந்த லாஸ்ட் ஒன்னையும் போட்டு முடிச்சிடுங்க.
இப்போது இதே மாதிரி 2 பாருங்கள், இந்த இது போட்டிருக்குறோம், கவுண்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திரும்பவும் ஒரு பிங்க் கலர் போடணும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, 2 பிங்க்கு 2 எல்லோ 2 பிங்க்கு இந்த மாதிரி கொடுத்து ஜாயின் பண்ணிடுங்க. கம்மியானது பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடு வரணும், அதிகமாக உள்ளது ரைட் சைடு இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக இந்த இது ஃபுல்லாகவே போட்டு கம்ப்ளீட் பண்ணிடணும். எல்லாமே உங்களுக்கு பேசிக் நாட் தான். நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இந்த இதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். வயர் கூட ஐட்டம் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் 8610070981. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. மேக்ரோமிக் ஒர்க் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இந்த லைனை போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாருங்கள், இதோட நமக்கு இந்த பக்கம் கம்ப்ளீட் ஆகுது. லெஃப்ட் சைடு இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும்னா ரைட் சைடும் போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ நான் சொல்கிறத கவனித்து பார்த்துக்கோங்க. பாருங்கள், இதில் வந்து பிங்க்கில் 2, எல்லோவில் 2, 1 2 3, இந்த சைட் 2 3 4 5 6 7 1 7 இந்த மாதிரி வரிசையாக போட்டு வச்சுக்கோங்க. போட்டு முடித்ததுக்கப்புறமா 7 அதாவது பிங்க்கில் 2, எல்லோவில் 2, பிங்க்கில் 2 இதே மாதிரி லெஃப்ட் சைடும் போட்டு முடிச்சுடுங்க. நான் போட்டு முடிச்சுட்டு காட்டுறேன்.